குரு வாழ்க, குருவே துணை. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதோ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தந்தனோ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதோ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ ந பிரசோதயாத். ஓம் ஓம் ஓம். உலகெங்கிலும் பரவியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, உங்களுக்கு என்னுடைய அதிகாலை வணக்கங்கள். நாம் தொடர்ந்து இந்த ஜோதிட தேடல்களில் சிலவற்றை ஆய்வு செய்து கொண்டு உள்ளோம். அதன் வழியில் இன்றைய ஒரு தேடல்களில் எமக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அப்பப்பொழுது அன்றாடம் கிடைக்கும் தகவல்களை வைத்து உங்களுடன் எனக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதிகாலத்தில் நாம் அறிந்தவை, தெரிந்தவை, படித்தவை என பகுக்கும் பொழுது நாம் அறிந்தவை ஆதிகால ஏடுகளில் அல்லது ஆதிகால புராணங்களில் அல்லது ஆதிகால சுவடிகளில் கண்டு கேட்டு அதை நாம் இன்று அளவும் பல புத்தகங்கள் வாயிலாக பின்பற்றி வருகிறோம். அந்த வகையில் நான் கேள்விப்பட்டது உண்மையா என நோக்கும் பொழுது, மீனராசியில் பிறந்த ஒரு குழந்தை, சின்னிய குழந்தைகளை நாம் எடுத்து அதில் அதர்வன வேதத்தில் உள்ள வழிமுறைகளின்படி மேல் உள்ள அவர்களின் வாயிலாக பல தகவல்களை திரட்டுவதாக எங்கோ கேள்விப்பட்டு படித்த ஞானம் விஷயம் ஆகும். இது எவ்வளவு தூரம் உண்மை என்பது யாம் அறிவோம். அந்த வகையில் மீன ராசி நண்பர்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி ஆகும் என இந்த வேளையில் தெரியப்படுத்துகிறேன் அல்லது அறியப்படுத்துகிறேன். உலகெங்கிலும் உள்ள மீனராசி ஜோதிட ஆர்வலர்களே, எமது பதிவை பகிர்ந்து பின்பற்றி வரும் கோடான கோடி மீனராசி அன்பர்களே, எமக்கு பட்டறிவில் பட்ட எமது தற்காலிக எமக்கு கிடைத்த பொக்கிஷமாகிய குருநாதரை வணங்கி குரு வழியே உங்களை நாடிக்கொண்டு உள்ளேன். அந்த வகையில் எமது குருநாதரின் ஆசியின்படி ஜோதிடத்தை தொடர்ந்து செய்யுங்கள் என எமக்கு அறிவுரை அல்லது உத்தரவு கிடைத்த வழியில் நான் பின்பற்றி தங்களுடன் நான் தொடர்ந்து தொடர்பில் உள்ளேன். எமது தற்காலிக மானசீக, அதாவது அறிந்தவை, படித்தவை, தெரிந்தவை என்ற வகையில் பார்க்கும் பொழுது எமக்கு கிடைத்த ஜோதிட ஞானத்தில் நமக்கு சில ஜோதிடர்கள் வழிகாட்டிய சில நூல்களை மானசீக குருவாக ஏற்று இதுவரை நான் பின்பற்றி வருகிறேன். அதை பொறுத்தவரை வணிக ரீதியாக இதுவரை நான் ஜோதிடத்தை பயன்படுத்தவில்லை. எம்மை பற்றி நான் தெரிந்து கொள்ளவே இந்த ஜோதிட உலகில் பிரவேசித்து எம்மை பற்றி அறியும் ஆவலிலேயே இந்த ஜோதிடத்தை ஒரு 20 வயதிலிருந்து இன்று வரை 50 ஆண்டுகளாக பயணித்து கொண்டு உள்ளேன் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த வகையில் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த நூல் வழி ஆசிரியர் தற்காலங்களில் புத்தகங்கள் வெகு சிரமங்களிலேயே உள்ளன என கேள்விப்பட்டேன். சில நூல் ஆசிரியர்கள் இப்பொழுது தற்காலிக புது நூல் ஆசிரியர்கள் பதிப்பகங்கள் வாயிலாக நீண்ட பிரம்மாண்ட புத்தகங்கள் வழி வந்துள்ளன. பல வழிகளில் பொருள் ரீதியாக வழிகாட்டி உண்டார்கள். பதிப்பகங்கள் என்ற போர்வையில் அநேக நூல்கள் வந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் நான் பின்பற்றிய நூல் ஆசிரியர் கேள்விப்பட்டவரை அந்த புத்தகம்
தற்காலத்தில், அதாவது தற்கால மார்க்கெட்டில் அப்படின்னா தற்கால விநியோகத்தில் கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷமாக உள்ளது என்பதை அறியும் பொழுது மிகவும் பெருமை அடைகிறேன். அந்த நூல்களின் வாயிலாக அந்த நூல் ஆசிரியரை மானசீக குருவாக ஏற்று இதுவரை கடந்து உள்ளேன். இப்பொழுது ஒரு 2 மாதங்களுக்கு முன் எம்மை நான் வகிக்கும் உத்திரட்டாதி நட்சத்திர ஒரு ஜோதிடர் அரிய பலன்களின் வாயிலாக அறிய வந்து அவரை நாடி அவரை நேரில் சந்தித்து அவரை குருவாக நானே ஏற்றுக்கொண்டு வழி வந்து உங்களை சந்தித்து கொண்டு உள்ளேன். ஜோதிட முத்துக்களில், ஜோதிட வழிகாட்டிகளில், ஜோதிட பட்டியலில் அவர் ஒரு பிரபாண்டமான வழிகாட்டி மற்றும் கலங்கரை விளக்கம் என்பது என்னுடைய ஒரு ஆய்வு, என்னுடைய ஒரு கண்டுபிடித்தவை எனவும் கொள்ளலாம். ஒரு கடலில் அல்லது ஒரு காட்டில் வழி தெரியாமல் தத்தளித்து கொண்டு உள்ளவருக்கு வழிகாட்டுபவர் என கூறுவோலாம். கலங்கரை விளக்கத்தின் நோக்கமே அதுதான். திக்கு தெரியாத ஒரு இடத்தில் பிரயாணம் அல்லது வழி தெரியாமல் அலைந்து கொண்டு உள்ள பலருக்கு இதுதான் வழி என வழிகாட்டுவதையே கரையை காட்டுவது அல்லது ஒரு பொருளை காட்டுவது அல்லது ஒரு பகுதியை சுட்டி காட்டுவது கலங்கரை விளக்கத்தின் பயன் ஆகும். அந்த வகையில் தற்சமயம் ஒரு குறுகிய காலத்தில் எமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷமாக எமது குருநாதரை வணங்கி உங்களுடன் பயணிக்கிறேன். எமது குருநாதரின் உத்தரவுப்படி நான் ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு பெற்றுள்ளேன், ஜோதிடம் எம்மை அடைந்ததா, நான் ஜோதிடத்தை அடைந்தேனா என்று ஆய்வு செய்யும் பொழுது ஜோதிடம் என்பது ஆர்வலர் என அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதில் மிக சிறந்த ஜோதிடர் அதை ஒரு பட்டியலையே நீண்டு கொண்டிருக்கின்றன. அதில் முதல் தர ஜோதிடர், 2ஆம் தர ஜோதிடர், யாரெல்லாம் ஜோதிடத்தை நாட முடியும் என்ற ஒரு பட்டியலில் எமது பட்டறிவு அறிந்த அளவுக்கு முதல் தர ஜோதிடர்கள் அதிகபட்சமாக வாணிப ரீதியாக இந்த ஜோதிட உலகில் பிரதிபலிப்பதில்லை. 2ஆம் கட்ட ஜோதிடர், 2ஆம் தர ஜோதிடர்கள் மட்டுமே தங்களுடைய ஜோதிடத்தின் கட்டண விவரங்களை ஜோதிடம் கூறிக்கொண்டு வலம் வந்து உள்ளார்கள் என்பது எமது கேள்வி ஞானம். அந்த வகையில் நான் இந்த ஜோதிட துறையில் ஆர்வமாக பிரவேசித்ததற்கு அடிப்படை காரணமாக இருந்த முதல் நபர் என எடுத்துக்கொண்டால் எமது 20 வயதில் நான் சந்தித்த ஒரு நபர் எமக்கு கூறிய பல வழிகளில், பல யோசனைகளை, பல பலன்களில் மிகவும் பிரம்மாண்டமானது. வெகு சொற்ப கட்டணத்திற்கு சாலை ஓரம் ஒரு ஏழ்மையான ஒரு ஓலை குடிலிலிருந்து கூறியவைகளே இன்று வரை நடைபெற்று கொண்டு உள்ளன என்பது பெருமையாக அவரின் நினைவுடனும் அவரின் வழிகாட்டுதலும் என்று எடுத்துக்கொள்ளலாம். என்னை முதலில் ஜோதிடத்திற்குள் பிரவேசிக்க செய்த ஒரு நபர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டு உள்ளது. இதன் கடலாழம் போன்ற ஜோதிடத்தின் இறுதி என்று எதையுமே நாம் எடுத்துக்கொள்ளவோ கூறவோ முடியாது. ஜோதிட பயணத்தில் எமக்கு கிடைத்த பல அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அந்த வகையில் என்னால் ஆன சிறிய உதவிகளாக நான் பிறருக்கு உதவ முடியுமா என சிந்தித்து கொண்டு உள்ளேன். இருந்தபோதிலும் அவரவர்களுடைய பிராப்தம் அல்லது அவரவர்களுடைய பிராப்தப்படி அவரவர்கள் எதற்காக தகுதியானவர்கள் என
பார்க்கும் பொழுது அனைவருமே அதற்கு தகுதியானவர்களாக இருக்க முடியாது என்பதை அறிந்து கொண்டேன். எமது பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு கிடைக்கும் உத்தரவுகளின்படியே உங்களுடன் நான் பிரவேசித்து பகிர்ந்து கொண்டு உள்ளேன். உத்தரவு கிடைக்காத காலத்தில் நான் இதுவரை ஜோதிடத்தை கையில் எடுத்து பிரயோகித்தது இல்லை. ஜோதிடத்தை கையில் எடுப்பதற்கே ஒரு தகுதி வேண்டும் என தற்கால நான் அறிய வருகிறேன். அனைவருமே ஜோதிட நூலை கையில் எடுத்து பிரயோகிக்க முடியாது. ஜோதிடத்தை வழியாக பின்பற்ற அதற்கு சில தகுதிகள் உள்ளன. தகுதியானவர்களையே அது அடையும் என்பதையும் நான் அறிய வருகிறேன் நூல்களின் வாயிலாக. அனைவருமே முதல் தர ஜோதிடர் என்று கூற முடியாது. அவரவர்களுடைய வாக்குஸ்தானத்தை பொறுத்த மட்டில் அது பிரதிபலிக்கும். எமது வாக்குஸ்தானம் எப்படி உள்ளது என்பது நான் எனது வாயால் கூற முடியாது. இதை மற்றவர்கள்தான் பார்த்து முடிவு செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு எமது வாக்குஸ்தானத்தின் அடிப்படையில் நான் உங்களுடன் உரையாடி கொண்டு உள்ளேன். எமது உரையாடல் அல்லது பின்பற்றுபவர்கள் அல்லது பிறருக்கு பகிர்பவர்கள் சிந்தித்து செயல்பட்டு எமது அரிய பெரிய தகுதியை நிர்ணயம் செய்து எனக்கு உங்களுடைய ஆதரவும் வழிகாட்டியும் உங்களுடைய ஆதரவான பொன்னான ஒரு வார்த்தைகளை வைத்தே எமது சிறப்பை நான் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்து விட்டோம் என்றால் அனைவரும் நேரங்காலம் இல்லாமல் அனைவரும் ஆர்வமாய் எம்மை தொடர்பு கொண்டு அதிகமான தொந்தரவுகள் தரலாம் என்பதால் இதுவரை நான் தொடர்பு எண்ணை உங்களுக்கு அளிக்காமல் உள்ளேன். அந்த வகையில் உத்தரவு கிடைக்கும் பட்சத்தில் அது ஒரு வரையறைக்குள் அதை கொண்டு வரலாம் என எண்ணி விரைவில் என உங்களுக்கு தகவல் பரிமாறிக்கொண்டு உள்ளேன். ஒரு நாளைக்கு இப்படித்தான் என கொள்கைகள் உள்ளது எம்மிடம். ஒரு நாளைக்கு நுனிப்புல் மேய்ந்த மாதிரியோ அல்லது இன்ஸ்டன்ட் காஃபி போலவோ கலக்கி கொடுக்க முடியாது. சிறந்த ஆய்வு செய்து உங்களுக்கு வழங்க முடியும் என்பதை தெரிவித்து நீண்ட நெறிய பயணத்தில் எமக்கு கிடைத்த அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தொடர்ந்து எமது பதிவுகளில் அறிய வருவீர்கள் என்பதையும் தங்களுக்கு தெரியப்படுத்தி இன்றைய பதிவில் நான் விடை பெறுகிறேன். தொடர்ந்து அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் கிடைக்கும் தகவல்களையும் அறியுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எமது பதிவுகள் தொடரும் வளரும் எனவும் கூறிக்கொண்டு நன்றி உரையுடன் இன்றைய பதிவை முடித்து கொள்ள உள்ளேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனதாரமும் நெஞ்சார எமது ஆசிகளும் வணக்கங்களும் மற்றும் நன்றிகளையும் தெரியப்படுத்தி இன்றைய இந்த பதிவை முற்று பெறுகிறேன். தொடரும் வளரும். நன்றி.